வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் இன்று நம் காணவிருப்பது திருப்புகழின் 57வது பாடல். சத்தமிகு 7 கடலை தேனை உற்று மதுத்தோடு கணையை போர்க்குள் சத்தி தனைமாவின் வடுவை காவித் தனைமீறு தக்க மணம் வீசு கமலப்பூவை மிக்க விளைவான கடுவை சிறு உதத்து உகழும் வாளை அடுமை பாவும் வெளிமாத்தர் மத்த கிரிபோலும் ஒளிர் வித்தார முத்து வடமேவும் எழில் மிக்கான வச்சித்திர கிரீட நிகர் செப்பான தனமீதே வைத்த கொடித்தான மயல் விட்டு ஆன பக்தி செய்ய ஏழை அடிமைக்காக வச்சிர மயில் மீதினில் எப்போது வருவாயே. தேன் நிறைந்த மலரம்பை போன்றதும் மாவடுவை போன்றதும் தகுந்த நறுமணம் வீசும் தாமரை பூ போன்றதும் மிக முதிர்ந்த விஷத்தை போன்றதும் சீறிக்கொண்டு நீரில் தாவிப்பாயும் வளைமீனை ஒத்த வாயையும் கொள்ளும் குணம் கொண்ட மைத்தீட்டிய கண்களை உடைய இந்த விளைமாதர்களின் மதம் கொண்ட யானை போல விளங்கும் விரிவாக உள்ள முத்துமாலை அணிந்ததாய் அழகு மிகுந்த வைர கிரீடத்துக்கு ஒப்பானதாய் செமிழ் போன்ற மார்பகத்தின் மீது நான் வைத்துள்ள கொடிய மயக்கத்தை விட்டு மிகுந்த பக்தி செய்யும்படி இந்த ஏழை அடிமையாகிய எனக்காக உறுதியான மயில் ஏறி இனி நீ எப்போது வருவாய் முருகப்பெருமானே என்று கேட்கிறார். சித்திர வடிவேள் பன்னிரு கைக்கார பக்தி புரிவோர்கள் பணுவல் கார அழகிய கூறிய வேளை ஏந்திய பன்னிரு திருக்கரங்களை உடையவனே, பக்தி செய்வர்களுடைய நூலில் விளங்குபவனே எங்கள் முருகப்பெருமானே. திக்கினும் நாடாவு புறவிக்கார குரமாத்து சித்த அனுராக களவிக்கார திசைதோறும் செல்லக்கூடிய செலுத்தப்படுகின்ற மயில்வாகனனே, குரப்பெண்ணாகிய வள்ளி உள்ளன்போடு இணையும் இன்பம் கொண்டவனே எங்கள் கந்தக் கடவுளே. துட்ட அசுரேசர் களக்கார சிட்டர் பரிப்பாள லலித்தக்கார துஷ்டர்களான அந்த அசுரர்களின் தலைவர்களோடு போர் புரிபவனே, நல்லவர்களை காத்தளிக்கும் திருவிளையாடல்களை கொண்டவனே எங்கள் முருகப்பெருமானே. அடியவர்கள் முத்தி பெறவே சொல் வசனக்கார தத்தை நிகர்த்தூயவா நிதைத்தக்கார அடியவர்கள் முக்தி பெறும்படி உபதேசிக்கும் திருவார்த்தைகளை உடையவனே, கிளி போன்ற பரிசுத்தமான தேவயானிக்கு கணவனே, முச்சகர் பராவு சரவணக்கார இனிதான முத்தமிழை ஆயுள் வரிசைக்கார மூலகத்தினரும் பரவி போற்றும் திருவடிகளை உடையவனே, இனிதான இயலிசை நாடகம் என்னும் முத்தமிழ் ஆய்ந்த சிறப்பை கொண்டவனே, பச்சை முகிழ் தாவும் புருசைக்கார முத்து உலாவு வேளை நகர் முத்தேவர் பெருமாளே, கரிய மேகங்கள் தாவிச் செல்லும் மதில்களை கொண்ட திருக்கோயிலை உடையவனே, முத்துக்கள் உலாவுகின்ற கடல் சூழ்ந்த நகராகிய திருச்செந்தூரில் வாழ்பவனே, மும்மூர்த்திகளுக்கும் பெருமாளே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார். நன்றி.